எனக்கு இவங்க அக்கா செஞ்சு கொடுக்குற கண்டந்திப்பிலி ரசமே போதும். கண்டந்திப்பிலி ரசமா? அது என்ன பண்ணும்? கண்டந்திப்பிலி ரசம்னாலே நம்மளுக்கு அது ஒரு மெடிசனல் பெனிஃபிட்ஸ் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அது கோல்டுக்கு, ஃபீவருக்கு, இம்யூன் பவர் நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கு, உடம்பு வலிக்கு எல்லாமே இது ஒரு ஆப்டான ரசம். இது நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரசம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த ரசத்தை நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது எப்படி பண்ணணும், இந்த கண்டந்திப்பிலி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டவுட்லாம் இல்லாமல் நேராக ஸ்ரீவராகா வெப்சைட்க்கு போங்க, கண்டந்திப்பிலி ரசத்தை ஆர்டர் பண்ணுங்கள், ரசத்தை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். கொல்ல வைக்கும் காதல் காதலே என்ன என்ன மாயம் என்ன என்னிடத்தில் செய்தாய், சின்ன சின்ன புன்னகையில் செய்தி என்ன சொன்னாய்.